ஹலோ மக்களே, நீங்கள் வந்து ஜிஎம் தமிழ் கேமிங் நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் இன்னொன்று ஐடி தான் பார்க்க போகிறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படிலாம் உங்களுக்கு மார்க்ஸ் சொல்லி தரப்பார் எப்படி வைக்கிறதுன்னு. மார்க்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் விஷயம் இல்லை, ஒரு சிம்பிளான ஒரு மாடு தான் தேவை. நான் பொறுமையாக சொல்கிறாங்க. ஓகே மக்களே, அப்படியே நீங்கள் பேக் அடிச்சு இதில் வந்து யூடியூப்ல வந்து பஸ் சிமெண்ட்ரி ஆட்டு இருக்கும், அவங்களாம் போயிட்டு பஸ் BUSS பஸ் டின்னு போட்டிங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டே இல்லை, பஸ் டி இந்தியன் லிவரின்னு இருக்கும். அது கொடுத்தீங்கன்னா இது இருக்கும், இதை இறக்கிக்கோங்க. தமிழ்நாடு பஸ் மாட் லிவரி இது இறக்கிட்டு உள்ளே போயிடுங்க. உள்ளே போனோடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் இருக்கும். மார்க்ஸ் கொடுத்துட்டு பஸ் கொடுத்தீங்கன்னா பஸ்ஸுலாம் வரும். இது இப்போ பஸ் வந்துடுச்சு. இதுலாமான உதாரணத்துக்கு இப்போது எது இருக்கலாம், லாஸ்ட்டாக நிறைய பஸ் சூப்பராக இருக்கும், வந்துருக்கலாம். இந்த பஸ் வேண்டி இருக்கு. அதுக்கு இந்த பஸ் ஆகிட்டு இந்த டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபோட்டோ மாதிரி உள்ள பாவம் அதுள்ள போயிட்டீங்க. இது கிரியேட்டிங் டவுன்லோட் லிங்க் காமிச்சிது. சரி மக்களே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும்போது காமிக்கிறோம் உங்களுக்கு. சரி மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபைல் வந்து இறங்கிட்டு இருக்குது. நம்ம போயிட்டு இறங்கிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. பாய். சரி மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிடுச்சு, அது டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கம்ப்ளீட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்ஸுக்கு போய்டுங்க. என்கிட்ட அதிகமான மார்க்ஸ்லாம் இருக்குது. இதில் முதல்ல இம்போர்ட்டுக்கு போய்ட்டு ஃபைல் மேனேஜரில் போய்ட்டு டவுன்லோடுக்கு போய் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சரி இப்போ நீங்கள் அதுக்கு வரல என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு அந்த AET பஸ் கிளம்பு. எங்கது இதுதான் மொத்தம் வந்துக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆட் கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது இறங்கிடுச்சு. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா கராஜ் கொடுத்துருங்க. கராஜ் கொடுத்துட்டு இது நான் அந்த பஸ் வந்து காமிக்கிறேன். சரி மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் தான். அது இந்த பஸ் பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் நல்லா இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல முருகன் ஒன்று சிந்தலை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி எத்தனை கேட்பீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் லிவரின்னு இருக்கும். அது பஸ்ஸில் லிவரின்னு இருக்கும், அதில் கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மேட்ச் போட்டு பார்க்கலாம். போட்டுட்டு இது சொல்லிட்டு வாரமாரி போட்டுருக்கேன். வாரமாருக்கு உள்ளே போகிறது. உள்ளே போயிட்டு கோழி குஞ்சு இந்த பஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன். இந்த பஸ் வரமா இது வந்துடுச்சுங்க. லோடிங் கேம் பிளே பஸ் சிமெண்ட்ரி ஐடி. சரி மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுச்சு. உள்ளவா தம்பி, உள்ள வரேன். உள்ளே வந்துடுச்சு. அது நல்ல பையன் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ட்ரோல்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹேங் ஆகுது. வாங்குறதுலாம் இந்த பஸ்ஸு வாங்காதீங்க, வேறு பஸ் வாங்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இந்த பஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே முன்னாடிலாம் கண்ட்ரோல்ஸில் நல்லா இருக்குது. கண்ட்ரோல் மட்டும் தான் கொஞ்சம் கேவலமாக இருக்குது, ஆனால் கண்ணாடிலாம் வேறு பயங்கரமாலாம் இல்லை, கேவலமாக தான் இருக்குது. சரி மக்களே, இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம். நீங்கள் இன்னும் ஜிஎம் தமிழ் கேம் பிளேவை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பார்த்துருக்க பெல் பைக்கான டின் பண்ணுங்க, டின். அப்புறம் உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். சரி மக்களே, அப்படியே முடிச்சிடலாம். சும்மா கண்ட்ரோல் ஆடி பார்ப்போம். கண்ட்ரோலே வாட்ட வரலங்க நமக்கு. என்னோட இது இருக்குதே, என்ன பசங்களை கத்திங்க தோந்த ஹோம் அடிச்சிருச்சு. சரி மக்களே, நம்ம இதோட முடிச்சுக்கலாம். பாய் டாட்டா, see you. Done.